ஒரு மனுஷனுக்கு கொட்டாவி எப்படி உருவாகுது மற்றும் ஏன் வருது? கொட்டாவி விடுவது இயல்பான ஒண்ணுதான். மனுஷங்களுக்கு மட்டுமல்ல, முதுகெலும்பு உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் கொட்டாவி வரும். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு 20 முறை கொட்டாவி வருமா? மூளையோட சில செயல்பாடுகளால தான் கொட்டாவி ஏற்படுது. சில நேரங்களில் மன அழுத்தம், வேலை பளு, உடல் சோர்வு காரணமாக மூளை அதிகமான வெப்பத்தை வெளியிடுது. அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக அதிக அளவு மூச்சை உள்ளிழுத்து அதே காற்றை வெளியிடும் போது கொட்டாவியாக வெளிவருது. இதனால் மூளையில் ஏற்பட்ட வெப்பம் தணிந்து அனைத்து நரம்புகளும் குளிர்ச்சி அடையும். பொதுவா கொட்டாவி மிதமான வெப்பம் இருக்கும் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு தான் அதிகம் ஏற்படும். அது மட்டுமல்ல, ஒருவர் கொட்டாவி விட்டால் அதை பார்ப்பவருக்கும் கொட்டாவி வருமா? இதுக்கு என்ன காரணம்னா மூளையோட தூண்டுதல் தான் காரணமா? பார்ப்பவரின் மூளை இதனால் தூண்டப்பட்டு அவருக்கும் கொட்டாவி வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.